வெல்கம் டு ஷியாமலா ஹனி கிச்சன். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான 10 கிலோ சிக்கன் தம் பிரியாணி செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும், சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க போய் சமைக்கலாம். மூணு பக்கம் கல் வச்சு அடுப்பு ஒன்று பற்ற வச்சுக்கலாங்க. அடுப்புக்கு மேலே ஒரு டபரா செட்டு ஒன்று வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடாகிறதுக்குள்ளே நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான முக்கியமான பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. 10 கிலோ சிக்கன் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. ஒரு 30 மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. 15 பழுத்த தக்காளி, 1 கப் அளவுக்கு இஞ்சி எடுத்து தோல் நீக்கி எல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க பேஸ்ட்டு போல். ஒரு 10 பூண்டு தோல் நீக்காமல் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப ஒரு 10 பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ட் வந்துட்டுங்க ஒரு 15 அளவுக்கு முந்திரி, 1 கப் மில்லாட்டை வேர்க்கடலை ரெண்டுத்தையும் வறுத்து பொன்னியமாக வறுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடித்து வச்சுக்கோங்க. அந்த கலவை தான் இதுங்க. இது பிரியாணியில் சேர்க்கும் போது டேஸ்ட்டாக இருக்கும். புதினா கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய பவுல் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. டபரா நல்லா சூடாயிடுச்சுன்னா நம்ம ஒரு தாராளமாக அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாகட்டும். அதில் மராத்தி மொக்கு கொஞ்சம், பட்டை, கறிப்பட்டை கொஞ்சம், பிரிஞ்சி பட்டைன்னு கூட சொல்லுவாங்க. நல்லா பொரியுதுங்க. கல்பாசி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. புதினா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் புதினா போடும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. உள்ளே சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குதுங்க. இது கூடவே நான் கொஞ்சமாக டால்டா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு டால்டா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்காதீங்க. ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயை உள்ளே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாங்க. நம்ம கலக்கி விட்டுக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் வதங்கிறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளியும் கொஞ்சம் வதங்கிடுச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம இஞ்சி பேஸ்ட்டை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அடுத்து பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு கஸ்தூரி மெத்தி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம வச்சுருக்க வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. நல்லா பேஸ்ட்டாக ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீஸ் எல்லாம் எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. பீஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும். சின்ன சின்னதாக இருந்தால் உடஞ்சிடும். கொஞ்சம் பெருசாக இருந்தால் நம்ம சாதத்து கூட ஒவ்வொரு பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. அதனால் பெருசாகவே இருக்கட்டும். பீஸு நம்ம கட் பண்ணி வாங்கும் போதே சின்ன சின்னதாக கட் பண்ணி வாங்காமல் கொஞ்சம் பெருசாகவே வாங்கிக்கோங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு லெக் பீஸ் வாங்கிக்கோங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மொத்த சிக்கனையும் இது உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சிக்கன் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
பாருங்கள், சிக்கன் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வருதுங்க. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. சிக்கன் கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு 100 கிராம் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் நம்ம சேர்க்க போகிறோம். நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் காரப்பொடி சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய் தூளுக்கு பதிலுக்கு நீங்கள் காரப்பொடி எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 3 கரண்டி அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் காரத்தூள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போது கறி நம்மளுக்கு நல்லா வெந்திருக்குங்க. இந்த நேரத்தில் நம்மளுக்கு பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்குங்க. தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. 1 கிளாஸ் அரிசிக்கு 1 கிளாஸ் தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்தால் ரொம்ப வரையாக இருக்கும், சீக்கிரம் சாப்பாடு செரிக்காது. இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இதில் கொஞ்சமாக நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. அதாவது கேசரி பவுடர். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும், அதனால தான் நம்ம சேர்க்குறோம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேணாங்க. சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஃபுல்லாக போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கொஞ்சமாக நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இதிலே உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நம்ம வச்சுருக்க கிரேவி நல்லா கொதி வந்ததும் நம்ம வச்சுருக்க அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாங்க. தண்ணி ஊற்றி ஊற வச்ச அரிசியை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க ஃபுல்லாக. ஒரு முறை லைட்டாக கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதி வந்ததும் நம்ம நடுவில் கிண்டி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. நல்லா கொதி வருது. நீங்கள் நடுவில் லைட்டாக நீங்கள் கலக்கி விட்டுக்கணுங்க. வேகமாக கலக்கக்கூடாது. அரிசி உடையாத அளவுக்கு நம்ம பொறுமையாக கலக்கணும். நீட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் உடையாத அளவுக்கு பொறுமையாக கரண்டியை திருப்பி வச்சு உள் பக்கமாக கலக்கிக்கோங்க. நம்மளுக்கு இப்போது சாதம் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம இறக்கலாங்க. லைட்டாக மேலுக்கு மட்டும் கொஞ்சமாக தான் நம்மளுக்கு இந்த கிரேவி இருக்குது. இது கரெக்டான பதமாக நம்மளுக்கு இருக்குங்க. இப்போது நம்ம டபராவை எடுத்து நம்ம கீழே வச்சிடலாங்க. இது கரெக்டான பதமாக இருக்குங்க. நம்மளுக்கு கிரேவி மேலே கொஞ்சமாக தான் இருக்குது. பொறுமையாக எடுத்து கீழே வைங்க. சாப்பாடை நல்லா சமப்படுத்தி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க. இது போல் அடுப்பில் சமைக்கிறவங்க அடுப்பில் இருக்கிற கறியவே நீங்கள் மேலே அந்த டபரா செட்டுக்கு மேலே நீங்கள் வச்சுக்கலாங்க. இல்லை நீங்கள் கேஸில் சமைக்கிற மாதிரி இருந்தால் இதுக்கு மேலே ஒரு வெயிட்டான பாத்திரம், அதாவது நீங்கள் கொஞ்சமாக தண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து இதுக்கு மேலே நீங்கள் வச்சுக்கலாம். அந்த வெயிட் இறங்கினா போதும். இதுக்கு நம்ம இப்போ கறி வைக்கிறோங்க. அடுப்பு கறியை வைக்கிறோம். இப்போது 40 நிமிஷம் 45 நிமிஷம் அளவுக்கு தம்லேயே இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது சாப்பாடு நல்லா நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்துச்சுங்க. இப்படி தான் மேலே வந்துட்டு கொஞ்சம் இப்படி தான் சாதம் இருக்கும், உள்ளே நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போது நம்ம வச்சுருக்க புதினா கொத்தமல்லி தழையை ஃபுல்லாக சேர்த்துக்கலாங்க. ஃபுல்லாக பரவலாக நீங்கள் சேர்த்து விடுங்க. நீங்கள் அதிகமாக சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் போல் நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்க்கும்பொழுது நல்ல மணமாகவும் இருக்கும், பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி லாஸ்ட்டில் நெய் சேர்க்கும்பொழுது நீங்கள் தம் போடுறதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் இதை சேர்க்கலாம். இல்லை
கரெக்டாக அந்த பாத்திரத்தை எடுக்கும்பொழுது ஓப்பன் பண்ணும்பொழுது இந்த மாதிரி சேர்த்து ஃபுல்லாத்தையும் நம்ம கலக்கி விடலாம். எப்படி சேர்த்தாலும் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் கலர்ஃபுல்லாக வேணும்னா நீங்கள் கலர் பவுடர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. 10 கிலோ அரிசிக்கு 10 கிலோ கறி கரெக்டாக இருக்குங்க. கறியும் அரிசியும் சமமாக இருக்கணுங்க. அதுபோல் 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இது போல் ஏதாவது வீட்டில் விசேஷம் வந்தால், அதாவது நலுங்கு வச்சா அது மாதிரி இருக்கலாம். நீங்கள் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு எதுக்காக இருந்தாலும் நீங்கள் வீட்டிலே நீங்கள் பிரியாணி செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாம் வீட்டில் உள்ள பொருள் வச்சு. இப்போது நம்மளோட சூப்பரான பிரியாணி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சாப்பிடலாம். எல்லாரும் சூப்பராக சாப்பிடுங்க. தேங்க்ஸ்.